ஒரு பெண்ணிற்கு சிறப்பாம் கற்பு கற்பை கற்பு பாதுகாத்து சென்று எடுத்து சொல்வதற்கு நெறிபால் உழைப்பதற்கு ஏற்றார் போல ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் கற்பை சிறந்த பெண் என்று போட்டு விட்டோம். தொட்டு தாலி கட்டிய கணவரை கல்லனாலும் கணவன் உள்ளானாலும் புருஷன் கணவனை கஞ்சட்ட தெய்வமாக கருதி வாழ்பவளே சிறந்த பெண் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படி இருக்க எல்லாம் அல்ல இறைவன் அந்த முருகன் பெருமானை மணந்து வல்லியன பேரோடு பேரு புகையோடு இந்த கொல்லி வலையிலேயே வந்து கொண்டு இருக்கிறேன். என்னாக பிறந்தால் கணவனை எவ்வாறு தொழ வேண்டும்? தெய்வமாக கருத வேண்டும். எதிர்த்து நின்று பேசாமல் வாழ்வதை வாக்கி என்று அறிந்து தெரிந்து புரிந்து நடப்புகளை பெண் என்று கூறியிருக்கின்றார்கள். அதை கற்புக்கு இலங்க கணவரை எவ்வாறு சொல்வது? ஓர் ஆலயமாகும் மங்கை படத்தே கணவனை தொழ வேண்டும். ஆலயம் தொழுவது சாலமும் நன்றி என்று பெரியவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதை கடிப்படைத்து வாழ வேண்டிய பெண்ணாக பிறந்தார். எனவே கணவரோ 6 மாதம் அவனது சென்று காத்தரிக்க சென்றார். இதுவரை காணவில்லை. அருகாவில் இருக்கும் அந்த குட்ட கலஞ்சி காணல போயிருப்பா. என்னதான் செய்யறானுங்க? ஒற்றை தெரியல போய் வச்சே சம்பளம் கேட்கிறானுங்க. குட்டை கலஞ்சி ஐயோ ஐயோ ஜமா ஜமா அப்பா குண்டி
ஆமா சிரித்த முகத்தோடு வர பாட்டு உனக்கு எந்த குறையும் இல்ல சிரிச்ச முகத்தோடு வர ஆமா ஆமா கெட்டுமே எல்லாமே இன்று புதுமையா ஒரு பாட்டு ஒண்ணு பாடிட்டு வந்தியே அதான் வர அந்த பாட்டை நான் கேட்டதே இல்லப்பா அதான் ஏமா கேக்குற இது கேட்கணும் என்ன கேக்குற எங்க ஊர்ல எல்லாம் கோழி வளர்த்தாங்க கோழி வளர்த்தாங்க எங்க வீட்டுல மட்டும் கோழி வளர்க்கல வீட்டுல வளர்க்கலையா எங்க வீட்டுல வளர்க்கல எங்க அப்பா என்ன பண்ணாரு எல்லா வீட்டையும் கோழி வளர்க்கறாங்களே நம்ம வீட்டை வளர்ப்போம் எட்டு சந்தைக்கு போனாரு சந்தைக்கு போனாரு சந்தைக்கு போய் 3 குஞ்சு வாங்கினாரு என்னடா பேசுறாரு ஏமா கோழி குஞ்சு கோழி குஞ்சு மொட்டை மொட்டையா பேசுறியா அதான் ஏமா 3 குஞ்சு வாங்கினாரு அத கோழி குஞ்சு அண்ணனுக்கு ஒரு குஞ்சு குத்துட்டாரு கோழி குஞ்சு அண்ணனுக்கு ஒரு கோழி குஞ்சு அண்ணனுக்கு ஒரு கோழி குஞ்சு தம்பிக்கு ஒரு குஞ்சு முக்கிய சொல்லாதடா ஏன் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதா எனக்கு ஒரு குஞ்சு எங்க அப்பாவுக்கு ஒரு குஞ்சு 3 பேருக்கு ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சுடா 3 பேருக்கு ஒரு கோழி குஞ்சு சொல்லு நானா பண்ணிட்டேன் எங்க அண்ணன் கோயை கவுத்து போட்டு ஸ்கூலுக்கு போட்டான் என் குஞ்ச கவுத்து போட்டு நான் நாளைக்கு வந்துட்டேன் கோழி குஞ்சு கோழி குஞ்சு அப்படி விளக்கமா சொல்லு கவுத்து போட்டு நான் நாளைக்கு வந்துட்டேன் நாளைக்கு வந்துட்டா ஏண்டா நாளைக்கு வந்து என்னடா ஆகும் எங்க அப்பா போடுமே பசியோட இருக்குமே கவுத்து போட்டு வந்துட்டோமா அது பாத்துக்கோங்க சொந்த விட்டா ஓடி விடுங்க ஓடி போட அந்த வீடு போட அந்த குஞ்சு நிக்காது பக்கத்து வீட்டுல ஓடி போட அடங்கத்தது அதனால கவுத்து போட்டு நான் நாளைக்கு வந்துட்டேன் சரி எங்க அப்பா குஞ்சு இருந்தது பாரு கோழி குஞ்சு அது தந்து விட்டாரு யாரு எங்க அப்பா அது ஊடு தங்காது அந்த கோழி குஞ்சு கோழி குஞ்சு வீடு தங்காதா வீடு தங்காது அது என்ன படிச்சு அங்க ஓடிச்சு இங்க ஓடிச்சு அந்த தெரு ஓடிச்சு இந்த தெரு ஓடிச்சு அந்த தெரு போச்சு ஒரு தெரு விடாது உள்ள உங்க அப்பா வச்சிருந்தது அந்த குஞ்சு இல்ல கோழி குஞ்சு அதான் எங்க அம்மா சொல்லி வரேன் என்னன்னு ஐயோ அம்மா அப்பா குஞ்சு 4 தம்மானு வரேன் நான் பாட்டு ஆண்டா இவ்வளவு என்னடா பாட்டுன்னு கேட்டா இது ஒரு கதை அத பொறுப்பா வச்சிருக்க முடியல உங்க அப்பாவுக்கு அதை விட வேற என்ன வேலை அவரா அவரு குஞ்சு சந்தி வாய மூடி கோழி குஞ்சு கொண்டு கழிச்சு சொல்லியம்மா அந்த வேலையை விட்டு பார்த்த கலை என்ன பிடிக்கணும் எதுக்கு பிடிக்கணும் என் கணவர் நல்லா தெரிஞ்சு தெரியுமா கேட்டா 6 மாதம் ஆகுது 6 மாதம் ஆமாமா 10 நாளைக்கு கஞ்சி எடுத்துட்டு வரேன் எனக்காக வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இரு வழி என்று ஒருத்தி சென்றவர் இதுவரை காணல இதெல்லாம் காணலாமா வருவாரு பார்த்துக்கிட்டே இருக்கிற வழிமேல் விழி வைத்து ஆமாங்க இதுவரை காணல இதுதான் போறாரு என்னதான் செய்யறாரு எனக்கு முடிய புரியலையம்மா எனக்கு ஒரு யோசனை சொல்லியம்மா இனி என்னை விட்டு அவர் போகக்கூடாது அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட வைத்தியம் இருக்கா மருந்து இருக்கா என்னடா பண்றது நானும் ஒரு 2 கட்டாட்டா நான் உன்னா கொடுக்குறேன் நானும் ஒரு 2 கட்டாக்கா ஜென்மத்தை இருக்க எல்லாம் இப்படியா வருவீங்க ஏண்டா ஒருவேளை இப்படி செய்தால் என்ன தோசை ஆமா அந்த தின்ற புத்தியே தான் உனக்கு எப்படியாவது வருவாரு வந்தா இனி பேசவே கூடாது அப்படி மீறி பேசினா என்னை விட்டு அவர் போகவே கூடாது அதனால கால் வலிக்குது கை வலிக்குது தலை வலிக்குது இடுப்பு வலிக்குது உடம்பு வலிக்குது நல்லா இப்படி எல்லாம் சொல்லி சும்மா அங்கேயும் அது மாதிரி நடிப்பேன் நீயே பேசாம இருக்கணும் பாத்துக்கிட்டே இருப்பேன் உள்ள இருப்படா பரவாயில்ல குரல் கேக்குதா வள்ளி பேசாத